நான் உங்கள் சுபாஷினி தனகோபால். எஸ்எஸ் கிச்சன் மதுரை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். நம்ம அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பால் கொழுக்கட்டையோட வெல்லம், கடலைப்பருப்பு, சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் போட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். பச்சரிசி மாவு வந்து நான் ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம். இதை வந்து நான் வேக போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் 250 கிராம். தேங்காய் சில்லு வந்து ஒரு 3 பல் நறுக்கி பொடியாக நறுக்கிட்டு நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், சுக்கு வந்து ஒரு 2 பிஞ்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கோம். இதில் வந்து இந்த பச்சரிசி மாவை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஒரு ஸ்பூன். இதை பிணைஞ்சிடலாம். பிணைஞ்சு உருட்டி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 5020 பச்சரிசியில் கொழுக்கட்டைக்குன்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த அரிசி வாங்கி வச்சுருக்கேன். அதுதான் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து ஒரு மாதிரி தெளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். இந்த மாதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னதாக எடுத்து தான் உருட்டணும். இந்த அளவு எடுத்திங்கன்னா போதும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றது. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்கள்லாம் விரும்ப மாட்டாங்க. ஒரு மாதிரியே வாய் நிறையா இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்த மாவெல்லாம் உருட்டியாச்சு. தண்ணி வச்சுருக்கேன் கொதிக்க விட்டு இதை வந்து நம்ம போட்டு வேக விட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் வந்து இந்த உருண்டையெல்லாம் போட்டுருவோம். இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதித்ததும் நம்ம இந்த கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். வெல்லம் பாவு காய்ச்சி ஊற்றி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். வெந்த கடலைப்பருப்பு வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பாவை காய்ச்சிடலாம். எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த வெல்லத்தை வந்து நான் அதில் போட்டுக்கிறேன். ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். கரையிறது மட்டும்தான். இந்த பாவை வந்து கரைஞ்சிருச்சு. இந்த பாவை கரைஞ்சது வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துருங்க. இல்லைன்னா அந்த மண் வந்து அதில் போயிடும், சாப்பிட முடியாது. இந்த பாவு, கொழுக்கட்டை, இந்த பருப்பு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் வற்றி வரட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்தலாம். எல்லாமே சேர்ந்து வேகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஏலக்காய் போட்டுக்கிறேன். இந்த சுக்கு மிளகு மட்டும் நம்ம இந்த கடைசியாக தான் போடணும். முதலே போட்டிங்கன்னா அந்த ஒரு காரத்தன்மை வந்து உள்ளே போயிடும். கடைசியாக தான் போடணும். இதை கொதிக்க விட்டு போடுவோம். இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது நான் வந்து இந்த சுக்கும் மிளகையும் சேர்த்துக்கிறேன். சுக்கும் மிளகும் எதுக்குன்னா, இந்த நம்ம சளி தொந்தரவுலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இந்த மாதிரி இருக்கும். இந்த இதில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த சூட்டில் வந்து கொஞ்சம் இறுக்கமாயிரும். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதில் வந்து நான் இந்த மாதிரி வெந்து வரையில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
சூப்பராக ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கொழுக்கட்டையோட கடலைப்பருப்பு, உங்களுக்கு வெல்லம் எல்லாம் சேர்ந்து வேகும்போது அது ஒரு டேஸ்ட்டே தனி. சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். பிள்ளைகளுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.